நம்ம ECR Muttukkadu Boat House எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த போட் ஹவுஸ் பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி ஒன்று சேலுக்கு வந்திருக்குங்க. 13 கிரவுண்ட் லேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ECR ரோடு மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 100 மீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. ஸோ யூனிவர்சல் கிங்டம் வந்து பக்கத்துலேயே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த போட் ஹவுஸ் அப்படியே ஜஸ்ட் ஒரு 100 மீட்டர் டிஸ்டன்ஸில் தான் நம்மளுடைய ப்ராப்பர்ட்டி இருக்குது. ஸோ ப்ராப்பர்ட்டிக்குள்ளே இப்போ நம்ம போகலாம் வாங்க. ஸோ மெயின் ரோடு இது வந்து பார்த்தீங்கன்னா ECRலேருந்து அப்படியே லெஃப்ட் நீங்கள் உள்ளே போனீங்க அப்படின்னா நம்ம ப்ராப்பர்ட்டி தாங்க. கார்னர் லேண்டு இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 13 கிரவுண்ட் வந்து சேலுக்கு வந்திருக்கு. இங்கே வந்து நீங்கள் கமர்ஷியலாக நீங்கள் ஏதாவது ஹோட்டலோ இல்லை ரெசார்ட் அந்த மாதிரி வைக்கலாம். ஸோ இல்லை யாருக்காவது ECRல பங்களா ஏதாவது கட்டணும் இல்லை வந்து ரூம்ஸ் ஏதாவது நீங்கள் கட்டணும் அப்படின்னாலும் இது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சூட்டபிளான ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க. இந்த கார்னர் ப்ராப்பர்ட்டி தாங்க ஃபுல்லாக செடி எல்லாமே இருக்குது பாருங்கள், மரம் எல்லாமே. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி தான் சேலுக்கு வந்திருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக பார்த்தீங்கன்னா நீங்கள் போட் எல்லாமே அங்கே போகும். ஸோ கார்னர் ப்ராப்பர்ட்டி இது. இங்கே நீங்கள் ஏதாவது பெரிய ரெசார்ட்டோ இல்லை பெரிய நீங்கள் பங்களாவோ கட்டினீங்கன்னா உங்களுக்கு சூட்டபிளாக இருக்கும். ஸோ இண்டிவிஜுவலாக வீடு கட்டிட்டு வரவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட விருப்பம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி, கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள். நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா போட் எல்லாமே வந்து போகிறதுக்கு இடம் இருக்காது. ஸோ ஸ்ட்ரெயிட்டாக பார்த்தீங்கன்னா அந்த பில்டிங்க்கு அடுத்தது தான் வந்து போட் ஹவுஸ் எல்லாமே இருக்குது, முட்டுக்காடு போட் ஹவுஸ். ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி தாங்க சேலுக்கு வந்திருக்கு. ரொம்பவே ப்ரைம் லொக்கேஷனில் உங்களுக்கு அழகான ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் கீழே இருக்கிற காண்டாக்ட் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே அவங்களே பார்த்துக்குவாங்க. ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி. இந்த கார்னர் லேண்டுக்கு லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போட்டிங் எல்லாமே போகும். ரெண்டு சைடுமே வந்து ரோடு இருக்குது. ஒரு கார்னர் ப்ராப்பர்ட்டி. இங்கேருந்து நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு ECR மெயின் ரோடு தெரியும் பாருங்கள். ஃபுல்லாகவே வந்து பஸ் போகிறது எல்லாமே தெரியும். இந்த லேண்டு உங்களுக்கு முட்டுக்காடு போட் ஹவுஸுக்கு ரொம்பவே பக்கத்துலேயே இருக்குதுங்க. மிஸ் பண்ணாமல் கீழே இருக்கிற காண்டாக்ட் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். இது ஒரு அழகான ஒரு ப்ராப்பர்ட்டி, நல்ல ஒரு ஸ்கொயரான ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க பார்த்துட்டு இருக்கிறது. எல்லாத்துக்குமே வந்து சூட்டபிளான ஒரு ப்ராப்பர்ட்டி தான். ஃபர்தர் டீட்டெயிலுக்கு காண்டாக்ட் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி உங்களுடைய ப்ராப்பர்ட்டியை சேல் பண்ணணும் அப்படின்னாலும் உங்களுடைய ப்ராப்பர்ட்டியை ஆட் கொடுக்கணும் அப்படின்னாலும் நம்ம யூடியூப் சேனல் காண்டாக்ட் நம்பரையும் காண்டாக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டியோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.